என் இனிய தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாருக்கும் நான் சாரி கேட்க விரும்புகிறேன். 2 monthsக்கும் மேலே நம்ம சேனலில் என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட லேப்டாப்பில் சில ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அது எப்படி நான் ஃபிக்ஸ் பண்ணி அப்டேட் பண்ணுறேன் இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் கம்ப்யூட்டர் பற்றி படிக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன். உங்க வீட்டுல கொசு தொல்லை அதிகமா இருந்தா நீங்க மஸ்கிட்டோ ஸ்ப்ரே, மஸ்கிட்டோ ரெப்பலண்ட் இந்த மாதிரி கெமிக்கல் ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் கொசு தொல்லை குறைஞ்சிருக்காது. பட் என் கையில இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் உங்க ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன். இந்த ப்ராடக்டோட நேம் மஸ்கிட்டோ கில்லிங் லேம்ப். இந்த ப்ராடக்ட் நாங்க செல் பண்றோம். இந்த ப்ராடக்ட் நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல வரக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கும் கால் பண்ணி ஆர்டர் மற்றும் பிரைஸ் டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி என்னோட பிசியை நான் அப்கிரேட் பண்ணேன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லேப்டாப்பை வச்சு தான் கிட்டத்தட்ட 2 months நம்ம சேனலை நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். சில நேரத்தில் இந்த லேப்டாப்ல பிரச்சனை வரும். அதை நான் ஃப்ரீயாக விட்டுட்டேன். பட் ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால தான் நான் இப்போ இந்த லேப்டாப்பை அப்கிரேட் பண்ண போகிறேன். அது எப்படின்னா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அட்வைஸ் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேர் ஹேக்கிங் கோர்ஸ் படிப்பீங்க, சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் படிப்பீங்க, ஆப் டெவலப்மெண்ட் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் பேசிக் வந்து கோடிங். இந்த கோடிங் பண்ணும்போது சில ப்ராப்ளம்ஸ் வரும். அது எதனாலும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர்னால மட்டும் இல்லை, ஹார்ட்வேர்னாலையும் வரும். அந்த ஹார்ட்வேர் என்னன்னு நீங்கள் ரெக்டிஃபை பண்ணி ஃபிக்ஸ் பண்ண கற்றுக்கணும். அதான் என்னோட ஒப்பீனியன். அதுக்கு உங்களுக்கு பேசிக் திங் டிஸ்அசம்பிளிங் அண்ட் அசம்பிளிங் ஆஃப் லேப்டாப் ஆர் பிசி கற்றுக்கணும். அதுதான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கம்ப்யூட்டர் ஸ்டூடெண்ட்க்கு ஒரு பேசிக் நாலேஜ். அதை நீங்கள் கற்றுக்கணுன்றது என்னோட ஒப்பீனியன். அது எப்படி நீங்கள் கற்றுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேஸ்டான லேப்டாப்பை கைட்டி நீங்கள் மாட்ட பாருங்கள். அதுதான் டிஸ்அசம்பிளிங் அண்ட் அசம்பிளிங். அதை ட்ரை பண்ணிங்க, உங்களை நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் என்னோட அட்வைஸ். முடிஞ்சா பண்ணுங்கள். அது ஒரு அட்வைஸாக தான் சொல்கிறேன். யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ எப்படி நம்ம இது பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எப்பவுமே அசம்பிளிங் அண்ட் டிஸ்அசம்பிளிங்கில் பவர் சோர்ஸை நம்ம கட் பண்ணணும். அது பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர்னா நம்ம ஏசி பவர் சோர்ஸை கட் பண்ணுவோம். இங்கே லேப்பில் நம்ம வந்து பேட்டரியை தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஓகே, பேட்டரி எடுத்தாச்சு. இப்போ நான் இந்த லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் செகண்ட், அதாவது என்னோட லேப்டாப்பில் இன்பில்ட்டாக இருக்கக்கூடிய இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க் எடுத்து இந்த கேடியில் மாட்டி தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது எல்லாத்தையும் நம்ம போக போக வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு பேர் கேடின்னு சொல்லுவாங்க. கேடி அப்படின்னா உங்ககிட்ட இருக்க இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க் எடுத்து உங்களுடைய சிடி ஆர் டிவிடி ரோமில் போட்டு யூஸ் பண்ணலாம். ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட் நான் எல்லா ஸ்க்ரூஸையும் அன்ஸ்க்ரூ பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எது பண்ணாலும் இதுதான் நான் சொல்லுவேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ பண்ணுறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பொறுமையாக பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வந்து நம்ம இதோட பாட்டம் தான் இப்போ நம்ம வந்து கைட்ட போகிறோம். பொறுமையாக கைட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கைட்டியாச்சு. இதை நான் வந்து ஓரமாக வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஹார்ட் டிஸ்க் இருக்கும். அதை நான் வந்து அன்பிளக் பண்ணி வச்சுட்டேன். வீடியோ லென்த்தாக போயிடக்கூடாதுன்னு ஒரு ரீசனுக்காக தான் நான் அன்பிளக் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிறது இந்த லேப்டாப்லேருந்து கைட்டப்பட்ட இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க். இதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா சட்டா ஹார்ட் டிஸ்க்கு வித் சட்டா போர்ட் இருக்கும். இந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்கக்கூடிய போர்ட் பேர் சட்டா மேல் போர்ட் சொல்லுவாங்க. உங்களோட லேப்டாப்பில் இருக்கக்கூடிய போர்ட்டு சட்டா ஃபீமேல் போர்ட்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணும்போது ஃபீமேல் அண்ட் மேலே கனெக்ட் பண்ணும்போது ஒரு இன்டர்ஃபேஸ் கிரியேட் ஆகும். அதுக்கு பேர் சட்டா இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரேம் ஸ்லாட்டு, 2 ரேம் ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க. அதுவும் DDR3 தான் என்னோட லேப்டாப் சப்போர்ட் பண்ணும். அதையும் நான் கைட்டி வச்சுட்டேன். இந்த ரேமில் இருக்க பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி நான் லேட்டர் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான கான்செப்ட். அதையும் நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன், எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கைட்டியாச்சு. இனிமேட்டு எப்படி நம்ம வந்து எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி பார்க்கலாம். இந்த நான் வந்து SSD போட போகிறேன். இந்த கேடியில் இந்த ஹார்ட் டிஸ்கை நம்ம போட போகிறோம். அடுத்தது நான் ஒரு ரேம் வந்து வாங்கியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா சாம்சங் ப்ரீமியம் மெமரி லைஃப் வாரண்டி ரேம். இதுக்கு 3 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த ரேமையும் நம்ம கைட்டிடலாம். ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரேமும் SSDயும் நம்ம போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரேம் போடலாம். அதுக்கு முன்னாடி SSD நான் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்குடைய 870 QO SSD சட்டா 2.5 இன்ச் SSD வாங்கியிருக்கேன். இதையும் நம்ம வந்து நம்ம போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம இந்த கேடியில் பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட் டிஸ்க்கை நம்ம போட போகிறோம். நம்ம லேப்டாப்லேருந்து இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கை இதை எடுத்து நம்ம போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்ன பண்ணிங்கன்னா அசம்பிள் பண்ணும்போது கேடியில் எக்ஸ்ட்ரா ஹார்ட் டிஸ்க் அசம்பிள் பண்ணும்போது உங்களுடைய CDR DVD ROM இருக்கணும் உங்கள் லேப்டாப்பில். அப்போ தான் அசம்பிள் பண்ண முடியும். அதோட அவுட்டர் பார்ட்டை மட்டும் கைட்டி இப்படி மாட்டிக்குவாங்க. அப்போ தான் ஃபுல்ஃபில் ஆகும். கேடி வாங்கும் போது உங்களுடைய CDR DVD ROM உடைய திக்னஸ் பார்த்து வாங்கணும். 9.5 mm திக்னஸ். நான் அந்த திக்னஸோடு தான் இந்த கேடியை நான் வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து உள்ளே போட்டுடலாம். கரெக்டாக பார்த்து போடுங்க. அது போட்டாச்சு. ஸ்க்ரூ போட்டுடலாம். கரெக்டாக பார்த்துப்போம். இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். Dream, believe in strength. Now I'm the only one. Only one. I was an ordinary boy until I broke the rules. My life destroyed. Until I walk awake, scream my mind, I shout, the ground shakes. How much can I take? My mind will break. Will it break? எட்டில் மட்டும் போகவே மாட்டேன். கரெக்டாக போடுங்க. யார் அசம்பிள் பண்ணாலும் சரி, உங்களுக்கு அசம்பிள் பண்ண தெரியாதுன்னா கடையில் கொடுத்துருங்க, பிரச்சனையே இல்லை. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ரொம்ப டைட் பண்ணுறாங்க. ஃபிட் ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுக்குன்னு ஒரு கேபிள் வாங்கி யூஸ் பண்ணணும். இது எப்படி யூஸ் பண்ணுறது, எதையும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. பட் இது மீந்துருச்சு. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்றத அடுத்த வீடியோவில் எப்படி இந்த எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய இந்த CD DVD நம்ம யூஸ் பண்ணுறது நம்ம அடுத்த வீடியோவில் போடலாம்.
இப்போ இதை கட்டிக்கணும். இது கட்டினா மட்டும் தான் இந்த ஹோல்டரில் பார்த்தீங்கன்னா நிற்கும், இல்லை நிற்காது, போடவே முடியாது உங்களோட லேப்பில். இங்கிட்டும் கட்டிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போ நான் கையில் காமிக்கிறது கேடி வித் ஹார்ட் டிஸ்க், ரேம் இது ரெண்டுமே டிடிஆர் ரேம். இது என்னோடய லேப்பில் இருந்தது, இதை நான் எக்ஸ்டர்னலாக வாங்கினது. இப்போ நம்ம ரொம்ப இந்த லேப்புக்கு ஒரு அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற ஒரு ப்ராடக்ட் தான் இப்போ நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். சாம்சங்குடைய 870 QU. ஃபஸ்ட்டு நான் காமிச்சிருக்கேன், இதை நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இப்படிலாம் பிரிக்க வேண்டியதாக இருக்குது. பாக்ஸ் யார் மர கிழிச்சிடும். சாம்சங் S60 வந்துடுச்சு. என் பேக் சைடு ஆரம்பமே இப்படி இருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், இப்படிதான் இருக்கும். இது ஓரமாக வச்சுக்கலாம். இதுதான் யூசர் மேனுவல் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சாஃப்ட்வேரோடைய கோடு கொடுத்துருப்பாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் ஓஎஸ் டவுன்லோட் பண்ண முடியல, ஆல்ரெடி ஹார்ட் டிஸ்கில் ஓஎஸ் இருக்குது, அதை நான் இதில் மிரர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிரர் பண்ணிக்கலாம், பிரச்சனையே இல்லை. ஸோ ஒரு ப்ரீமியம் லுக்கை கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த S60. ஐ லைக் திஸ் S60 வெரி மச். வாங்கினா சாம்சங் அப்படின்னா லுக்கே ப்ரீமியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது லுக்கு. இதை நம்ம உள்ளே வச்சுருவோம், வேறு எதுவுமே கொடுக்கல. சில ப்ரோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சட்டா கேபிள் கொடுத்துருப்பாங்க, ட்ரான்ஸ்ஃபர். இது ஓகே, யூசர் மேனுவல். இது படிக்கிற அந்த கெட்ட பக்கம் நம்மக்கிட்ட இல்லை. யூசர் மேனுவல் படிக்கிற கெட்ட பக்கம் தூக்கி போட்டுருவோம், வச்சுருவோம். இதையும் ஓரமாக வச்சுருவோம். நம்ம லேப்டாப்புக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வச்சு நம்ம லேப்டாப்பை இப்போ ஃபுல்லி ஃபங்க்ஷனல் அப்கிரேடட் லேப்டாப்பாக மாற்றியாச்சு. ஃபஸ்ட் விஷயம் DDR3 ரேம். இது பார்த்திங்கன்னா புதுசு, இது பழசு. ஒன்று இருந்தது, இப்போ இன்னொன்று வாங்கி 16 மாற்றியாச்சு. எல்லாருக்கும் DDR ரேம், அதாவது ரேம் எப்படி அவங்க லேப்டாப்புக்கு டெஸ்க்டாப்புக்கு பர்ச்சேஸ் பண்ணுன்னு தெரியாது. அது எப்படி பண்ணணும்னா, நீங்கள் வந்து DDR-ஆ, DDR2-ஆ, DDR3-ஆ, DDR4-ஆன்னு நீங்கள் செக் பண்ணி தான் வாங்கணும். உங்களுடைய ப்ராசஸர் ஸ்பீடை பொறுத்தும் நீங்கள் ரேம் வாங்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கேடி வாங்கிட்டோம். கேடியில் ஆர்டர் போட்டு ஃபில் பண்ணியாச்சு, அது ஒரு கதை. இப்போ நம்ம லேப்டாப்புக்கு ப்ரீமியம் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்னா அது சாம்சங் 870 QU 1TB SSD. ஸ்டோரேஜ்க்காக 1TB வாங்கணும். இது வாங்கிறதுக்கான 5 ரீசன்ஸ் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு ரீசன் சாம்சங் தரப்புலேருந்து 5 இயர்ஸ் வாரண்டி தராங்க. ரெண்டாவது, நான் ரேமும் சாம்சங் வாங்கினேன், அதுக்கு 3 இயர்ஸ் வாரண்டி தராங்க. செகண்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு கேமிங் SSD, அது கான்ஃபிக் 60 வந்து இது தேர்ட் ரீசன். ஃபோர்த் ரீசன் 4K வீடியோவும் பார்க்கலாம், ஃபிஃப்த் ரீசன் 4K வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணலாம். இதுக்காக தான் சாம்சங் 870 QU லேட்டஸ்ட் 2020 மாடல் இது, அதை தான் நான் வாங்கியிருக்கேன். இதுக்காக தான், இந்த ரீசனுக்காக தான் நான் இந்த சாம்சங் 870 QU SSD வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம இதை போட்டு மூடிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களை அடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும்.